சமீபத்துல எல்லாருமே ஃப்ரெண்ட்ஷிப் டே கொண்டாடினாங்க. ஆனா, ஒரு பிச்சைக்காரர் கொண்டாடின ஃப்ரெண்ட்ஷிப் டே என்ன ஆச்சரியப்பட வச்சது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ராஃபியூசர்ஸ் சமூகத்துக்கு தேவையான விஷயங்களையும் புதிய புதிய தகவலையும் கொடுத்துட்ருக்கோம். மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஷிப் டே கொண்டாடினாங்க. அதே மாதிரியா ஒரு பிச்சைக்காரரும் ஃப்ரெண்ட்ஷிப் டே கொண்டாடினார். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர்னு சமூக வலைதளங்களில் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய நண்பர்களோட ஃபோட்டோவை பகிர்ந்துட்டு இருந்தாங்க. தங்களுடைய பழைய நினைவுகளையும் திரும்ப நினச்சி ஃபீல் பண்ணிட்டும் இருந்தாங்க. கூடவே சந்தோஷமாகவும் விஷ் பண்ணிட்டும் இருந்தாங்க. இந்த ஒட்டுமொத்த சமூகமே சோசியல் மீடியாவில் நண்பர்கள் தினத்தை கொண்டாடிட்டு இருந்தாங்க. விஞ்ஞான வளர்ச்சியில் இது கொஞ்சம் சந்தோஷப்பட வேண்டியது தான். இல்லைனா உலகில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற தன்னோட நண்பனையோ தோழியோ வீடியோ காலில் பேசி நண்பர்கள் தினத்தை கொண்டாட முடியுமா என்ன? அப்படிப்பட்ட நண்பர்கள் தினத்தில் பிச்சைக்காரர் ஒருத்தர் கடையில் நண்பர்கள் தினத்தை கொண்டாட 1 கிலோ கேக்கை வாங்குறாரு. அவர் சொன்னது இதுதான். சொன்ன பேரெல்லாம் இருக்கா அப்படின்னு பிச்சைக்காரர் கடைக்காரர்கிட்ட கேட்க, கடைக்காரரும் எல்லா பேரும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்கை பேக் பண்ண ஆரம்பிச்சாரு. பிச்சைக்காரர் பணத்தை எடுத்து கடைக்காரர்கிட்ட கொடுக்கும்போது கடைக்காரர் பணம் வேணான்னு சொல்லி கடையில் உள்ள உயர் ரக கேக் பீஸை எடுத்து பிச்சைக்காரருக்கு ஊட்டி விட்டு நண்பர்கள் தின வாழ்த்தியும் சொன்னார் கடைக்காரர். பிச்சைக்காரர் கேக் பாக்ஸை வாங்கிட்டு நகர கடையில் இருந்த கஸ்டமர் ஒருத்தர் கடைக்காரர்கிட்ட, என்ன போயும் அந்த பிச்சைக்காரனுக்கு கேக்கை ஊட்டி விடுறீங்க, அவன் வாங்கின கேக்குக்கு காசும் வேணான்னு சொல்லிட்டீங்க, சொல்ல வேண்டியது என் கடமை, இவனுங்கெல்லாம் இப்படித்தான் இருப்பானுங்க, உள்ளே விடாதீங்க, தூரமாக தள்ளியே வைங்க, அவங்கெல்லாம் உள்ளக்கு வந்தால் நாங்கள்லாம் கடைக்குள்ளே எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்ல, கடைக்காரர் கோபமே படாமல் சின்ன புன்னகையோட, நல்ல வேலை அவர் போன அப்புறம் இப்படி பேசுனீங்க, இல்லை அவர் மனசு கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேச்சை தொடர்ந்தார். நீங்களும் மனுஷன்தான், நானும் மனுஷன்தான், அவரும் மனுஷன்தான். ஆனால் உங்ககிட்டையும் என்கிட்டையும் இல்லாதது அவர்கிட்ட இருக்குது. அதுதான் நல்ல மனசு. கடந்த 10 வருஷமாக எனக்கு அந்த பிச்சைக்காரரை நல்லாவே தெரியும். புயல் வெள்ளம்னு பாதித்த அப்போ அவர் சேமித்து வச்சிருந்த 1.25 லட்சம், அதாவது 1.75 லட்சத்தை மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்தாரு. இது மட்டும் இல்லாமல் அப்போ அவருக்கு கிடைக்கிற பணத்தை சேமித்து தொண்டு நிறுவனத்தில் கொடுத்து படிக்க முடியாத குழந்தைங்களோட கல்வி செலவுக்கும் பணத்தை கொடுத்துருக்காரு. எப்பவும் அதுதான் எனக்குள்ள அவரை பெரிய மனுஷனா, மரியாதைக்குரிய மனுஷனா என்னோட உள்ளத்துல இருக்காரு அப்படின்னு கடைக்காரர் சொல்ல, சத்தமா என்னமோ பெரிய கௌரவம்னு நினைச்சு பேசின கஸ்டமர் வாயடைச்சு அமைதியா தலை குனிஞ்சு தன்னோட தவறையும் உணர்ந்தாரு. சாலை ஓரமா கேக்கை வாங்கிட்டு போன பிச்சைக்காரரு எதிரே வந்த ஒருத்தர் தன்னோட தோழிக்கிட்ட வீடியோ காலில் நண்பர்கள் தின வாழ்த்த சொல்லி பேசிக்கிட்டு வந்ததை ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் பார்த்துட்டே நடந்தாரு பிச்சைக்காரர். நானும் இன்னைக்கு நண்பர்கள் தினத்தை கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்ணி நடந்தாரு பிச்சைக்காரரு. அதுக்காகத்தான் அவரும் கேக் வாங்கிட்டு வந்திருக்காரு. சந்தோஷமா தன்னோட வழக்கமான இடத்துக்கு வந்து கீழே உட்காந்து கேக் பாக்ஸை வெளியே எடுத்து வச்சுட்டு சுற்றி முற்றியும் பார்க்காரு. மனிதர்கள் மட்டும் இல்லாமல் அவரோட நண்பர்களும் யாருமே அங்கே காணும். உடனே சத்தமாக பிரியாமா, காமாட்சி, சுரேஷு, பாண்டி, ராக்கி அப்படின்னு சத்தமாக கூப்பிட 5 நாய்கள் தெருமறைவில் இருந்து ஓடி வந்துச்சு. இப்போ தான் புரிஞ்சுது இவர்கள் தான் இவருடைய நண்பர்னு. ஓடி வந்த நாய்கள் எல்லாமே அவர் மேலே பாசத்தோட கொஞ்சி குலாவவும் செஞ்சது. பிச்சைக்காரர் சரி இன்னைக்கு நாம் நண்பர்கள் தினத்தை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி வெளியே எடுத்து வச்ச கேக் பாக்ஸை பிரித்து வெட்டி ஆளுக்கு ஒரு துண்டு கேக்கை ஊட்டியும் விட்டார். நண்பர்கள் தினத்தை கொண்டாடின எல்லோருக்கும் இந்த உண்மையான ஸ்டோரி ஏதோ ஒரு இன்ஸ்பயரை கொடுத்துருக்கோம். ஆனால் எல்லோருக்குமே புரியாமல் இருக்கிறது அன்பு தான். அன்பு உள்ள இடத்துல நட்பு இருக்கும், நட்பு உள்ள இடத்துல நாம் இருப்போம், நாம் உள்ள இடத்தில் நான் இருப்பேன். நன்றி, வணக்கம்.